ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கோதுமை வெஜிடபிள் போண்டா தான் செய்ய போகிறோம். தேவையான பொருள் போட்டுக்கலாம். கோதுமை 1 கப் போட்டுக்கலாம். கேரட் 2 கேரட் எடுத்து திரி வச்சுருக்கிறேன், அது சேர்த்திக்கலாம். முட்டைகோஸ் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மல்லி இலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச இட்லி மாவு 2 கரண்டி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றாமையே நல்லா பிணைஞ்சி விட்டுறலாம். மாவு கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த பதத்தில் பிணைச்சிக்கோங்க. தண்ணி தொட்டு தொட்டு போடுங்க. இந்த மாதிரி வெஜ்ஜு போண்டா கோதுமையில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு சட்னி வச்சு சாப்பிட்றப்ப சும்மா டேஸ்ட்டு அள்ளும். எவ்வளோ போண்டா சாப்பிட்றோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.